ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா ஒரு ட்ரோன் பண்ணலான்னு சொல்லிட்டு நிறைய பார்ட்ஸ் ஆர்டர் போட்டிருந்தோம். அந்த பார்ட்ஸ் தான் வந்துருச்சு. ஸோ ஒன்று ஒன்றா நம்ம உங்களை பிரித்து காட்டலாம். இதை பார்த்தீங்கன்னா பிஎல்டிசி மோட்டர் இருக்குது கைஸ். இது பேர் தான் பிஎல்டிசி மோட்டர். இதை வச்சு தான் நம்ம ட்ரோனை பறக்க வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் இது பேர் தான் பிஎஸ்சி. இதை வச்சு தான் இதை கண்ட்ரோல் பண்ண போகிறோம் கைஸ். இதுலேயும் பிஎல்டிசி மோட்டர் தாங்க இருக்குது. இப்போ நம்ம அடுத்து பார்த்தோன்னா ப்ரொப்பல்லர், அதோட ஃப்ரேமை அன்பாக்ஸ் பண்ணிடலாம். கைஸ் இதுதான் ப்ரொப்பல்லர். அப்புறம் கைஸ் இதுதான் ஃப்ரேம். இது வந்து F450 குவாட் காப்பர் ஃப்ரேம். இதுலேயே வந்து நட் அந்த ஆலன் கீ ஸ்க்ரூஸ் கொடுத்துருக்காங்க. அந்த டைப் பண்ண மாதிரி ஸ்க்ரூஸ். அப்புறம் இதுதான் ஃப்ரேம். இந்த ட்ரோனை பில்ட் பண்ணுற வீடியோ நான் வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறேன். தேங்க்யூ.